Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ இருக்கிற இடம் என்ன பார்த்தீங்கன்னா நான் வந்து கன்னியாகுமரியில் தான் இருக்கேன். இங்கே எதுக்கு வந்திருக்கேன்னு பார்த்தா நம்ம ரெண்டு தம்பிங்க வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து சுற்றி பார்க்க போகிறாங்க. அவங்கள பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கேன். அப்படி அவங்கள அலையமிச்சு விட்றதுக்கு வந்திருக்கேன். இதாக இருக்காங்க நம்ம சபரி தம்பி. ஹாய் காய்ஸ், நான் தான் அவங்க சபரி பேசுகிறேன். அண்ணா வந்து நம்மளை சென்டப் பண்ண வந்திருக்காரு. நம்ம தமிழ்நாடு ரைடு, ஆல் ஓவர் தமிழ்நாடு ரைடு வாக் அண்ட் லிஃப்ட்டில் பண்ண போகிறோம். 38 டிஸ்ட்ரிக்கும் வருவோம். ஃபர்ஸ்ட் அண்ணாவோட டிஸ்ட்ரிக்ட் அண்ணாவை தான் மீட் பண்ணியிருக்கேன். ஆமாம், வாக் அண்ட் லிஃப்ட் செம்ம கஷ்டமாக இருக்கும். மாசா பண்ணிட்டு வாங்க சரியா? கண்டிப்பாக. நான் அதுக்கப்புறம் இன்னொரு தம்பியை காமிச்சாரேன், நம்ம ஏழுமலை தம்பி. ஹலோ காய்ஸ். இவன் என்ன சாப்பிடவே மாட்டானா? நேத்தைக்கு ஒரு பரோட்டா வாங்கி சாப்பிடுதான். சரி தம்பி, நீயும் மாசா பண்ணிட்டு வா சரியா? வந்து ராவணனை வந்து மீட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ஜாய்மெண்ட்டாக எடுத்துகிட்டு போகலாம். வீடியோ பார்த்து சேஃபாக போயிட்டு வாங்க. அண்ணாவோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி விட்டுக்கோங்க. பிளாக் ராவணனா மாசா பண்ணிட்டு இருக்காரு. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கட்டும், அவங்களோட சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க தான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அவங்களோட இது ட்ராவல் வந்து ஒரு வெற்றியை கொடுக்கணும். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களோட சேனல் லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணி விடுங்க. சப்போர்ட் வரும் சரியா? ஓகே, மாசா பண்ணுங்க எல்லாரும். கண்டிப்பாக மாசா பண்ணுறோம். எங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக வீடியோ தரமாக கொடுக்குறோம். பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நல்லா இருக்கா இல்லையான்னு. நாங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஆமாம், தமிழ்நாடு நண்பர்கள் எல்லாருமே ஒன்று சப்போர்ட் பண்ணுங்க சரியா? அவங்களோட ஊர்லேயும் கண்டிப்பாக இவங்க வருவாங்க. எல்லா இடம் இருக்கு, எல்லா இடமே இருக்குது. எல்லா சரி, ஊருமே இருக்குது. எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இவங்களை எல்லாருமே பாருங்கள். உங்கள் ஊரில் வந்தோன்னா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லவ் யூ ஆல், பாய்.